வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு சவுத் இந்தியன் சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹோம்மேட் வீட் குக்கீஸ். நார்மலாகவே நம்ம எல்லாருக்கும் குக்கீஸ்னால் ரொம்ப பிடிக்கும். எனக்குலாம் சொல்லவே வேண்டாம், ரொம்ப பிடிக்கும். நான் ஒர்க் பண்ணுற காலத்தில் பார்த்திங்கன்னா என்னோட கேபின் எல்லாமே வெரைட்டிஸ் ஆஃப் குக்கீஸ் நான் எப்போயுமே வாங்கி வச்சுருக்கிறது உண்டு. அவ்வளோ குக்கீஸ் நான் எப்போயுமே சாப்பிட்டுட்ருப்பேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் குக்கீஸ் தான் எடுப்பேன். அந்தளவுக்கு எனக்கு குக்கீஸ்னால் ரொம்ப பிடிக்கும். பட் ஒரு சர்டைன் டைமில் நான் ஹெல்த் கான்ஷியஸாக கொஞ்சம் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சப்ப வீட் குக்கீஸ் பற்றி நான் ரொம்பவே சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எல்லாத்துலேயுமே போய் சர்ச் பண்ணேன். பட் எனக்கு வீட் குக்கீஸே கிடைக்கல நான் எதிர்பார்த்த மாதிரி. ஸோ அப்போ நான் யோசிச்சதான் ஏன் நம்மளே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னு. அப்படி நானே ப்ரிப்பேர் பண்ண கற்றுட்டு ப்ரிப்பேர் பண்ண குக்கி தான் இந்த குக்கி. இப்போ நான் இதை தான் சாப்பிட்டுட்ருக்கேன். அந்த ரெசிபியை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 1 கப் வீட் எடுத்திருக்கேன், 1 டீஸ்பூன் ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஏலக்காய் ஃப்ளேவர் எனக்கு பிடிக்கும், அதனால் உங்களுக்கு ½ ஆஃப் த டீஸ்பூன் ஓகேனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரைஸ் பிரான் ஆயில் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸ்நாக்ஸ்க்கு எப்போவுமே ரைஸ் பிரான் ஆயில் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லை நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கோங்க, பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு டைமண்ட் கல்கண்ட் எடுத்திருக்கேன், ஏன்னா சல்ஃபர் ஃப்ரீ. அதுக்காக இதை ஃபர்ஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஜாரில் போட்டு சுகர் பவுடர் அளவுக்கு பொடிச்சு எடுத்தாச்சு. ஓகே, நம்ம ப்ரிப்ரேஷனுக்குள்ளே போயிடலாம். பவுல் எடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த வீட்டை அதில் ஆட் பண்ணிடலாம். எந்த பவுலில் எடுக்கிறோமோ அதே பவுலில் ½ ஆஃப் த மெஷர்மெண்ட் கல்கண்ட் பவுடர் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு 8 டீஸ்பூன் ஏலக்காய் அதில் ஆட் பண்ணிடலாம். அதே மாதிரி ½ ஆஃப் த கப் ஆயில். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆயிலை ஊற்றிட்டு நல்லா என்ன பண்ணலாம், அதை பிசைய ஆரம்பிச்சிடலாம். நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஸோ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஆயிலையும் ஊற்றி நல்லா பிசைஞ்சு ஒரு சப்பாத்தி மாவு பாத அளவுக்கு நல்லா பிசைச்சிக்கணும். இப்போ நான் எப்படி பிசைகிறேன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ ஓரளவு நல்லாவே பிசைஞ்சிட்டேன். ஸோ திரும்பிக்கு நல்லா அதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நல்லா உருண்டையாக உருட்டுற அளவுக்கு உருட்டிக்கோங்க. இப்போ நல்லாவே உருண்டை ஃபார்மேட்டுக்கு வந்துச்சு. ஸோ நல்லா உருண்டையாக உருட்டி வச்சுட்டு ஒரு ½ an hour அல்லது ஒரு 1 hour அப்படியே செட் ஆகிற வரைக்கும் வச்சுருங்க. இப்போ 1 hour ஆகிடுச்சு. ஸோ நான் பிஸ்கட் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி நான் இட்லி குக்கரில் தான் பண்ண போகிறேன், வித்தவுட் ஓவன். ஸோ இட்லி பிளேட்டை எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு ஆயில், அதாவது கொஞ்சமாக போட்டால் போதும், கொஞ்சம் ஆயில் போட்டு நல்லா எல்லா இட்லி பிளேட்ஸ்லேயும் அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம பிஸ்கட் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதை எடுத்து ஒரு சின்ன ரவுண்ட் ஷேப்பில் நல்லா உருட்டிக்கோங்க. நல்லா சப்பாத்திக்கு உருட்டுவோம்ல உருண்டை, அது மாதிரி நல்லா சின்ன சின்ன உருண்டையாக நல்லா வெடிப்பு இல்லாமல் குட்டியாக உருட்டி நல்லா 4 இட்லி குழிக்குள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. நான் எப்போயுமே பேக்கிங்க்கு அலுமினியம் இட்லி குக்கர் அண்ட் அலுமினியம் இட்லி பிளேட்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். சில்வர் யூஸ் பண்ணிட வேண்டாம். ஏன்னா சில்வர் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த இட்லி குக்கர் அண்ட் இட்லி பிளேட்ஸ் ஆல்சோ நல்லா அடிப்பிடிச்சு கருப்பு கலராக சேஞ்ச் ஆகிடும். அதை நம்ம ரிமூவ் பண்ணவே முடியாது. ஸோ அதனால் எப்போயுமே சில்வர் மட்டும் யூஸ் பண்ணிட வேண்டாம். ஆல்வேஸ் அலுமினியம் இட்லி குக்கர் அண்ட் அலுமினியம் இட்லி பிளேட்ஸ் மட்டும் பேக்கிங்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா உருண்டை டைட் பண்ணிக்கோங்க. 4 உருண்டை எடுத்து நல்லா டைட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம பிஸ்கட் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த ஒரு உருண்டை எடுத்து நம்ம உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள், ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேணாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம நூடுல்ஸ் சாப்பிடுவோம்ல அந்த ஃபோர்க் எடுத்து மேலே ஒரு மார்க் வச்சுருங்க. இது டிசைனிங்காக தான், இது என்னோட ஓன் ஐடியா. ஸோ நீங்கள் எப்படி டிசைன் பண்ணணும்னு விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாகவே டிசைன் பண்ணிடலாம், ஃபோர்க்கை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி. ஸோ அதனால் நான் எப்போயுமே நார்மலாக ஃபோர்க்கு தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ 4 மார்க் வச்சு முடிச்சாச்சு. நம்மளோட டிசைனிங் ஒர்க் முடிச்சாச்சு. இப்போ இதே மாதிரி மீதி இருக்க 3 பிளேட்ஸ்லையும் நான் ரிப்பீட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ எல்லா பிளேட்ஸ்லையும் நான் ரிப்பீட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ இதை நான் அரேஞ்ச் பண்ண போகிறேன் 1 by 1. ஓகே, இப்போ நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணியாச்சு. இட்லி குக்கரை எடுத்து வச்சுட்டேன். நான் இன்றைக்கி சால்ட்டோ சாண்டோ உள்ளே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அப்படியே பேக் பண்ண போகிறேன். ஸோ இப்போ இட்லி தட்டை எடுத்து உள்ளே வச்சு ஒரு 30 minutes அப்படியே சிம்மில் வச்சு குக் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. கண்டிப்பாக ஒரு 25 minutes கழித்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிடும். அதாவது பிஸ்கட்டோட ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிடும். அப்போனா குக் ஆகிடுச்சின்னு அர்த்தம். ஸோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு 10 minutes அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி சூடு ஆறினதுக்கப்புறமா எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ எம்மியான ஸ்வீட்டான சூப்பரான பிஸ்கட் ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்சித வினோத்குமார். ஆண்டவன் படைச்சான், கொடுத்தான்,